ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம காண்டாக்டில் இருக்கிற ஒரு நம்பருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ரிங்டோன் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து காண்டாக்ட்குள்ளே போயிட்டு ஒரு நம்பரை சர்ச் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இதில் வந்து எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கிறேன். போனால் வியூ மோர், இங்கே வந்து நம்மளுக்கு ரிங்டோன் டிஃபால்ட் ரிங்டோன் காமிக்குது. அந்த டிஃபால்ட் ரிங்டோனை கிளிக் பண்ணால் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ரிங்டோனுமே வந்து அதை காமிக்கும். அதில் ஏதாவது ஒரு ரிங்டோன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா ஒரு ரிங்டோன் வந்து வச்சு காமிக்கிறேன். இப்போ பேக் வந்துடலாம். நாம் பண்ணதை அப்படியே சேவ் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த காண்டாக்ட் நம்மளுக்கு எப்போ கால் பண்ணாலும் அந்த நாம் என்ன சாங் செட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த சாங் தான் வரும். உங்கள் எல்லாேருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடியோவை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் இதை ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.